हाई फ्रेंड्स वेलकम टू सैनलाइट एक्सपर्ट इनके वीडियो नाम वो एंकर लेआउट किवि डिजाइन लैंग्वेज मूलम एपी नम्बर डिजाइन पड़े डाट केवी फाइल मूलम एपी डिजाइन पड़े अभी पाकपो नम वो पर्टिकुला इनकी वीडियो अगर उ लेअट वो कुछ नाम एपी डिजाइन पड़े अभी पाकपो एंकर लेआउट ना वो डिजाइन पड़ी सो अब नईन बटन वो कुत्तर सो बटन वन बटन टू बटन थ्री बटन फोर बटन फाइव बटन सिक्स सेवन एट नईन अब नईन बटनसुमें नम्बर नईन पोसीशन वो नम्बर वो इतना असैन पड़ी सो वो डाट केवी फाइल मूलम एपी पड़े अभी वीडियो रोमवा नम्बर वो पाकपो कंपा वीडियो कड़ी वाई पारें सो इंमेमे स्किपी ना ना सर वो स्टेपूमें वीडियो वो रोम मुख्यमंत्री अब रोमे नम चल सब्सक्रेबा इे सब्सक्रेबा पाकड़े बेल क्लिक पड़ी अब वो वीडियो नोटिफिकेशन उन्टे सो ओके நாம இப்போ வந்து programming குள்ள போலாம் சோ இப்போ நம்ம வந்து நான் வந்து பாத்தீங்க அப்படினா ரெண்டு ஃபைல் வந்து கிரியேட் பண்ணிருக்கேன் ஒன்னு வந்து anchor kivi lang.py இன்னொன்னு வந்து anchor layout demo.kvi சோ இது வந்து நாம எப்படி இந்த .kvங்கற ஃபைல் கிரியேட் பண்ணோம் அப்படிங்கறது நமக்கு தெரியும் சோ இந்த கிளாஸ் வச்சு நான் வந்து அந்த ஃபைல் வந்து கிரியேட் பண்ணிருக்கேன் சோ அதுக்கு அப்புறம் நான் just ஒரு ஆப் மட்டும் இம்போர்ட் பண்ணி ஒரு பில்ட் ஃபங்ஷன் எழுதி இருக்கேன் அதுக்கு அப்புறம் அதுக்கு ஒரு ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணி ஜஸ்ட் அத ரன் பண்ற மாதிரி எழுதி இருக்கேன் ஓகே சோ இது வந்து நம்ம வந்து பேசிக்கா பண்ற ஒரு விஷயம் இனி இந்த ப்ராஜெக்ட் நாம என்ன பண்ணனும் அப்படிங்கறத நான் வந்து பண்ணிரலாம் சோ இந்த ரிட்டர்ன்ல பாக்ஸ் லேஅவுட் ஏன் அப்படிங்கறதனால பின்னாடி சொல்றேன் சோ அதை டெலீட் பண்ண மறந்துட்டேன் ஓகே சோ இப்போ பாத்தீங்க அப்படினா நமக்கு தேவையான பேக்கேजेस ஃபர்ஸ்ட் இம்போர்ட் பண்ணிக்கலாம் சோ from kivi sorry k டைப் பண்ணல ஓகே kivi.uix டாட் கிரிட் லேஅவுட் அப்படிங்கற ஒன்னு இம்போர்ட் பண்ணிக்கிறேன் என்னடா ஆங்கர் லேஅவுட் சொல்லி தரேன்னு சொல்லிட்டு கிரிட் லேஅவுட் இம்போர்ட் பண்றே அப்படினு வந்து கேட்கலாம் பட் ஏன் இந்த கிரிட் லேஅவுட் நான் வந்து இம்போர்ட் பண்றேன் அப்படிங்கறத நான் வந்து பின்னாடி சொல்றேன் ஓகேவா சோ இந்த கிரிட் லேஅவுட் அப்படிங்கறத நான் எழுதிக்கிறேன் அதுக்கு அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா ஜஸ்ட் நான் வேற எதையும் இம்போர்ட் பண்ணல ஆப் கிரிட் லேஅவுட் ரெண்டே நான் வந்து இம்போர்ட் பண்ணியிருக்கேன் அதுக்கு அப்புறம் இந்த என்னோட மெயின் கிளாஸ் இருக்குல சோ ஆங்கர் லேஅவுட் டெமோ அதுல வந்து பில்ட் அப்படிங்கற ஒரு ஃபங்ஷன் இருக்குது சோ அந்த ஃபங்ஷன் வந்து ஜஸ்ட் என்ன ரிட்டர்ன் பண்ண போறோம் அப்படி சொல்லி பாத்தீங்க அப்படினா இங்க வந்து கிரிட் अंडरस्कोर लेआउट अभी क्लास ना वो रिटर्न पड़े सो अभी ना पड़े ग्रिट अंडरस्कोर लेआउट क्लास रिटर्न पड़े अंत क्लास ना वो एलो जस्ट क्लास ग्रिट अंडरस्कोर लेआउट ऑफ इतना ग्रिट लेआउट ना वो इंपोर्ट पड़ी करें ओकेवा लेआउट सो ग्रिट लेआउट इंपोर्ट पड़े जस्ट वो पास को ना ये एलपोद ऐसा नम नम्बर फुल पार्टमें नम्बर एंपो अब पाती नमेंट केवी फैल सो ओके ना पड़पो प्रोग्राम को नम्बर केवी फैल को इंतजाम पड़पोल जस्ट नम्बर वो अंत ग्रिट लेआउट कॉल पड़ो ग्रिट लेआउट पड़नों अभी ना वो डाट केवी अभी एलिए सो फर्स्ट नम्बर वो नईन बटन यूस पड़पे पाती अब सो इत पाती नमक टोटल नईन बटन सो नम्बर वो बटन वो क्रियेट पड़ोब पोसीशन सईज अब नमुकटो अब ना सो नाम पड़पोना कामन वो नम्बर डिफाइन पड़पो पड़े फर्स्ट मई बटन अट बटन अब बटन अभी मई बटन अब वेटे अना कुछ पांग सईक्वल सईज सारी ईक्वल कलक दोस ईक्वल वर्द हंड्रेड कमा हंड्रेड नम्बर कोलन वेपो अत सईज ना फर्स्ट कुछ सईज वो बटनो सईस अदक फान सईज अगर फान सईज एवलो अभी कोटी एसपी अभी ओकेवा नईन बटन क्रियेट पड़पे बटन वो एपी अब इको नम्बर रूट विंडो नम्बर एपी अभी नम्बर को नम्बर पड़ा इं वो ग्रिट लेआउट अभी यूस पड़ी करें अद नेम इं यूस पड़ी करें grid underscore layout okay va so the grid layout nam paakala so just anchor layout ah undu nam different anchor 9 anchor layout inda edathila create panna porom and 9 anchor layout ayo ore edathila nam undu kondu varadhukaga tha the grid layout abingiradha paakrom nam channel innum grid layout nam innum paakala so adha nam undu inna adutha adutha paapom okay va so the grid layout ku rows vandha na evlo irukano abingiradha koduthukuren so rows vandu 3 அப்படிங்கறது கொடுத்துட்டோம் ஓகேவா ஓகே சோ நெக்ஸ்ட் நாம என்ன பண்ண போறோம் அப்படினா நம்ம வந்து ஒரு ஆங்கர் லேயர் கிரியேட் பண்ண போறோம் சோ அது எப்படி கிரியேட் பண்றேன்னு பாருங்க
ஆங்கர் லேஅவுட். ஸோ ஆங்கர் லேஅவுட்னு சொல்லி போட்டுட்டு இந்த ஆங்கர் லேஅவுட் நமக்கு என்னெல்லாம் இருக்கும், ஆங்கர் எக்ஸ் ஆங்கர் ஒய் அப்படிங்கிற ரெண்டு இது இருக்கும். ஸோ நீங்கள் ஆங்கர் எக்ஸ் ஆங்கர் ஒய் அப்படிங்கிறத நீங்கள் வந்து டிஃபைன் பண்ண முடியும். நான் வந்து 9 லேஅவுட்ஸ் க்ரியேட் பண்ண போகிறேன்னா 9 லேஅவுட்ஸ் எனக்கு ஆர்டராக வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக எப்படி கொடுக்கணும்னா 1, 2, 3, 4, 5, 6. ஸோ அந்த கிரிட் ஆர்டர் நீங்கள், அதாவது அந்த பொசிஷன் ஆர்டர் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபஸ்ட்டு வந்துட்டு லெஃப்ட் டாப்பை கொடுத்துட்டு செகண்ட் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு சென்டர் சென்டர் இல்லைனா பாட்டம் இல்லை ரைட் பாட்டம் அந்த மாதிரி நீங்கள் வந்து கொலாப்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் வர கரெக்டாக வராது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு கொடுக்கும்போது லெஃப்ட் டாப்புன்னு சொல்லி கொடுக்கணும், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொடுக்கும்போது சென்டர் டாப் கொடுக்கணும், அதுக்கப்புறம் ரைட் டாப் கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி அந்த அலைன்மெண்ட் நீங்கள் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வரும். ஓகேவா? ஸோ இதில் வந்து இன்டென்டேஷன் 4 ஸ்பேசஸ் கொடுத்துக்கோங்க. 1, 2, 3, 4. ஓகே. ஸோ ஆங்கர் அண்டர் ஸ்கோர் எக்ஸ் ஈக்குவல் நான் வந்து ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துக்கிறேன், லெஃப்ட். சாரி, இதில் வந்து ஈக்குவல்டு போட்டுட்டேன், எனக்கு வந்து பழக்க தோஷத்தில் ஈக்குவல்டு தான் வருது, கோலன் வர மாட்டேங்குது. ஓகே. ஸோ அடுத்தது வந்து ஆங்கர் அண்டர் ஸ்கோர் ஒய் வந்துட்டு லெஃப்ட்டில் நம்ம எங்கே கொடுக்க போகிறோம், பாட்டம் அப்படிங்கிறதுல கொடுத்து, சாரி லெஃப்ட்டில் டாப் அப்படிங்கிறதுல கொடுக்குறோம். ஓகேவா? ஸோ நான் இப்போ வந்து அது வந்து அந்த ஆங்கர் லைவுட் எந்த பொசிஷனில் வரணும் அப்படிங்கிறத மீன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன்னா நம்ம ஒரு பட்டன் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம், அதாவது பட்டனை டிஃபைன் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அந்த பட்டனை யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ மை பட்டன் அப்படிங்கிறத கொடுத்துட்டு அந்த பட்டனுக்கு நேம் மட்டும் நான் வந்து என்னென்னு கொடுக்குறேன், 1, 2, 3, 4. ஓகே. ஸோ அந்த பட்டனுக்கு வந்து ஜஸ்ட் டெக்ஸ்ட் ஈக்குவல் டு சாரி B1 அப்படிங்கிறத கொடுத்துக்கிறேன். ஜஸ்ட் கொடுத்துட்டு நம்ம வந்து கொடுத்துருக்க ஒரு லேயர்ட் ஒரு பட்டன் கரெக்டாக ஒர்க் ஆகுது அப்படின்னு நம்ம வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து நம்மளுடைய ப்ராஜெக்டை ரன் பண்ணுறேன். ஸோ நமக்கு வந்து ரன் ஆகுது. ஓகே. ஸோ ரன் ஆயிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பட்டன் மட்டும் நம்மளுக்கு க்ரியேட் ஆகிருக்குது. ஸோ நீங்கள் நினைக்கலாம், என்னடா நீங்கள் வந்து லெஃப்ட் சைட் ஒரு பர்டிகுலர் கார்னரில் தானே அசைன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னேன், பட் இங்கே வந்து உங்களுக்கு வந்து சென்டரில் வந்திருக்கு எப்படி அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். ஃபார் இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு சிங்கிள் பட்டனாக அந்த இடத்துல வந்து க்ரியேட் ஆகிருக்கு. ஓகேவா? ஸோ அதனால் உங்களுக்கு வந்து இப்படி வந்துருக்குது. ஸோ நம்ம இன்னொரு பட்டன் க்ரியேட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். ஓகேவா? ஸோ நமக்கு ஃபஸ்ட்டு பட்டன் சக்ஸஸ்ஃபுல்லாக க்ரியேட் ஆகிட்டு நான் அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கிறேன், இந்த ஆங்கர் லேஅவுட் இதை அப்படியே காப்பி பண்ணி இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ பேஸ்ட் பண்ணிவிட்டு இதோட பொசிஷனை மாத்திரம் எப்படி மாத்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து லெஃப்ட் டாப் கொடுத்துருக்குறேன்னா அடுத்தது சென்டர் டாப் அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ சென்டர் டாப்னு கொடுத்துட்டு இதோட பட்டன் நேம் வந்துட்டு 2 அப்படின்னு சொல்லி மாற்றிட்டு இந்த லேஅவுட் க்ரியேட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு லேஅவுட்டும் நம்ம வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ 3 லேஅவுட்ஸ் ஆக்கிடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லெஃப்ட் டாப் கொடுத்துருக்குறேன், அதுக்கப்புறம் சென்டர் டாப் கொடுத்துருக்குறேன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் டாப் அப்படிங்கிறத கொடுக்க போகிறேன். ஓகேவா? ஸோ ரைட் டாப் கொடுத்துட்டு அதோட பட்டன் நேமை ஜஸ்ட்டு 3 அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். இப்போ நம்ம வந்து இருக்கிற எல்லா இதுக்கும் நம்ம வந்து பட்டன்ஸ் வந்து கொடுத்துக்கலாம். ஸோ நம்ம வந்து ஃபுல்லாக கொடுத்துட்டு நம்ம வந்து ரன் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? ஸோ வந்து 4 இது க்ரியேட் பண்ணிட்டோம், அடுத்து 5, 6, 7, 8, 9. ஓகேவா? ஸோ டோட்டலாக 9 லேஅவுட்ஸ் காப்பி பண்ணி போட்டேன். ஸோ நம்ம இப்போ இது எல்லாத்துக்கும் வந்து அந்த வேல்யூஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து லெஃப்ட் டாப் கொடுத்துட்டோம், அதுக்கப்புறம் சென்டர் டாப் கொடுத்துட்டோம், அதுக்கப்புறம் ரைட் டாப் கொடுத்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன கொடுக்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சென்டர் கொடுக்க போகிறோம். ஓகேவா? ஸோ லெஃப்ட் சென்டர், அதுக்கப்புறம் சென்டர் சென்டர். ஸோ அதுக்கப்புறம் நமக்கு வரது பார்த்தீங்கன்னா சென்டர் சென்டரில் வரும். ஸோ அந்த பொசிஷன் நீங்கள் கரெக்டாக இமேஜின் பண்ணி கொடுக்கணும். ஓகேவா? ஸோ சென்டர் சென்டர் கொடுத்துக்கிறேன், அதுக்கப்புறம் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ரைட் சென்டரில் வரும். ஓகேவா? ஸோ ரைட் சென்டர் அப்படிங்கிறத கொடுத்துக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் கீழே வரும்போது பாட்டம் லெஃப்ட், சாரி லெஃப்ட் பாட்டம். ஃபஸ்ட்டு வந்து லெஃப்ட் டாப் கொடுத்தோம்னா இப்போ வந்து லெஃப்ட் பாட்டம், அதுக்கப்புறம் சென்டர் பாட்டம், அதுக்கப்புறம் ஓகே. ஸோ ஒரு வேல்யூ மிஸ் பண்ணிடுறோம், 1 பட்டன், 1, 2, 3, 4, 5, 6, 7. ஓகே. ஸோ டோட்டலாக 8 பட்டனு தான் நம்ம வந்து காப்பி பேஸ்ட் பண்ணியிருக்கிறோம். ஓகே. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த இதை அப்படியே காப்பி பண்ணி இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிக்க, பேஸ்ட் பண்ணிவிட்டு இதையோட வேல்யூ நான் சேஞ்ச் பண்ணணும். ஸோ கடைசி என்ன கொடுத்துருக்கோம், சென்டர் பாட்டம் கொடுத்துருக்கோமா, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ரைட் பாட்டம் கொடுக்கணும். ஓகேவா? ஸோ அதுக்கு அதனால் இதுக்கு வந்து ரைட் பாட்டம் கொடுத்துக்கிறேன். ஸோ ரைட் பாட்டம் கொடுத்துட்டு இதோட பட்டன் நேம் வந்து 9 அப்படின்னு சொல்லி மாற்றிட்டு ஜஸ்ட்டு சேவ் பண்ணி இதை ரன் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு தேவையான அந்த லேஅவுட்ஸ் வந்து இப்போ வந்து வரும்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து B1, B2, B3, B4, B5, B6, B7, B8, B9 ஸோ அப்படிங்கிற அந்த 9 பட்டன்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து இப்போ இந்த இடத்துல வந்து கிரியேட் ஆயிருக்கு. ஓகேவா? ஸோ இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த ஆங்கர் லேஅவுட்டை கிவி லாங்குவேஜில் எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் கிரியேட் பண்ணும்போது நல்லா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது அந்த வேல்யூஸ்லாம் கரெக்டாக கொடுக்கணும். முக்கியமாக இங்கே ஈக்குவல்ட்டு கொடுக்கக்கூடாது, கோல்னு கொடுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் ஆங்கர் லேஅவுட் மூலமாக பண்ணும்போது அந்த பொசிஷனையும் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து கொடுக்கணும். ஓகேவா? ஸோ இப்போ உங்களுக்கு வந்து ஆங்கர் லேஅவுட்டை கிவியில் சாரி ஆங்கர் லேஅவுட்டை கிவி டிசைன் லாங்குவேஜ் மூலமாக எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதான் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.